அதெல்லாம் நேரில் பார்க்கணும்னு நினச்சி கூட பார்க்கல நான். ஐயோ அதுலேயே ஆமால உலகளாவிய தமிழ் நெஞ்சங்களுக்கு இனிய வணக்கம். இப்போ நாங்கள் வந்து ப்ளூ வாட்டர்ஸ் ஐலண்டுக்கு வந்திருக்கோம். இது வந்து செம பாஷான இடம், பயங்கர பாஷான இடமா இருக்குது. துபாயில் இருக்கிற அத்தனை சூப்பர் காரும் இங்கே தான் இருக்கும் போல். அவ்வளோ எல்லாமே சூப்பர் காராக தான் போகுது. நாங்கள் மாத்திரம் தான் டாக்ஸியில் வந்து இறங்கணும், அப்படி இருக்குது இந்த ஏரியா. இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்காக டிசம்பர் 15லேருந்து ஜனவரி 29 வரைக்கும் ஈவெண்ட்ஸ் நடக்குமா. இந்த இடமே பயங்கர கிராண்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதை பார்க்கறதுக்கு தான் இப்போ வந்திருக்கோம். இது பின்னாடி பாருங்கள், AIN வீலு. இது வந்து இப்போது மெயின்டெனன்ஸில் இருக்குது. இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்காக இங்கே வந்து நிறைய ப்ரோக்ராம்ஸ்லாம் இருக்குது, நிறைய டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க. அதை பார்க்கலாம், போகலாம் வாங்க. இங்கே பாருங்கள், துபாயில் இதுதான் ஸ்ட்ரீட் ஃபுட்டு. இங்கே துபாய் பொறுத்த வரைக்கும் துபாய் இங்கே வந்து நம்ம ஊர் மாதிரிலாம் கிடையாது. சரி, எது இது பார்த்துக்கிட்டே போயிட்டு எதுனா வேணும்னா அதை நம்ம பண்ணலாம். ஏன்னா எல்லாமே சாப்பிட முடியாது. ஆமாம், ஏன்னா ஒன்று பயங்கர காஸ்ட்லி, நம்ம ஊர் மாதிரிலாம் இல்லை. ஆமாம், இது ஸ்ட்ரீட் ஃபுட்டுன்னு தான் பேர். நம்ம வச்ச பேரு, நாங்கள் வச்ச பேர் அது கூட. இது ஒன்று யானை விலை, குதிரை விலை இருக்குது. ஒரு காஃபி 25 திரம்ஸ் வருது. 25 திரம்ஸ்னா எவ்வளோ தெரியுமா? 100 ரூபா ஒரு காஃபி. 100 ரூபாப்பா. 25 எவ்வளோ? 500 வரும். 4 எவ்வளோப்பா? ஆமாண்டா, 500 ரூபா. 500 ரூபா ஒரு காஃபி. ஏய் இங்கே பாடுறா, சாம்பிள் வச்சுக்கிறாங்களா? அப்படி போகலாமா? போய் வரலாமா? நம்ம இப்படி தான் சாப்பிட முடியுங்களா? ஐயோ, லோக்மா அவங்க வாங்குறவங்கள தான் கண்டுப்பாங்க. அவங்களுக்கு தெரியும் இந்த மூஞ்சி சாம்பிள் சாப்பிட வந்துருக்கு. நம்மள கண்டுக்க கூட இல்லை, சாம்பிளுக்குனே வந்து இல்லை வாங்க வந்துருக்கு தான் நமக்கு நல்லா தெரியும். ஆனால் நம்ம அவங்க தப்புன்னு ப்ரூவ் பண்ணுவோம், நம்ம வாங்கி சாப்பிடுவோம். இல்லை, அவங்க ஒன்றும் நம்மளை பார்க்கவே இல்லை, நீயா தான் எல்லாம் சொல்கிற. சரி, நம்ம ஃபஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடி அந்த பிரிட்ஜுக்கு போயிட்டு வந்துடலாமே. ஆமாம், அது ப்ளூ வாட்டரில் ஃபேமஸ் பிரிட்ஜு. ஆமாம், ப்ளூ வாட்டரில் ப்ளூ லைட் வச்சுருக்காங்க. அதுதான் இங்கே, அதுதான் ப்ளூ வாட்டரா? அவ்வளோதான், அது ப்ளூ லைட். நம்ம சொல்கிறது தான் இங்கே. ஆமாம், இல்லை அது எங்கேயும் உள்ளே போகுது. இந்த மெரினாவில் நம்ம போயிட்டு JBRல ஆடணுமே, அக்வா ஃபன், அந்த பில்டிங் இதெல்லாம். ஆமாம், அதாவது இதுக்கு பேர் அது நம்ம அங்கேருந்து பண்ணோம். ஆமாம், நம்ம இங்கேருந்து பண்ணுறோம். சொல்ல மறந்துட்டேன். என்ன விஷயம்னா, இங்கே வந்து ஃபயர் ஒர்க்ஸு நான் சொன்னேன்ல 15லேருந்து 29 இருக்குன்னு. ஜனவரி 29 இருக்கும் ஃபயர் ஒர்க்ஸு, ட்ரோன் ஷோ. எவ்ரிடே 7 PM 10 PM ஒரு தடவை 2 ஷோவும் ஃப்ரீ. அது ஓப்பனாக நடக்கிறது, அதனால ஃப்ரீ. குளிருது. செம காத்துறா. ஐயோ, துபாய் வெயில் அடிக்கோன்னாங்க, என்னங்க குளிருது எனக்கு. காலையில் அப்படி தான் இது ஹாட் ஏர் பலூனுக்கு போனேன், நடுங்கிட்டேன் நான் காலையில் 4 மணிக்கு. ஐயோயோ, அதே மாதிரி இப்போ இங்கே வந்து குளிருது. எப்பட்றா? தண்ணியில் நிற்கிறேன் இப்போ, நான் தண்ணி மேலே நிற்கிறேன். சரி வா, அந்த பிரிட்ஜில் காற்றும் நல்லா இருக்குது, நடக்கிறதுக்கும் சூப்பராக இருக்குது. பார்க்கலாம். அப்படியே சில்லுன்னு ஆயிடுச்சு மூஞ்சி, கை கால்லாம் அப்படியே, கையெல்லாம் அப்படியே ஃப்ரீஸ் ஆகிற மாதிரி ஆகிப்போச்சு. செம்மையாக இருக்குது. நீங்கள் துபாய் வந்தீங்கன்னா ஈவினிங் டைமில் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா இங்கே ஒரு வாக் வந்து பாருங்களேன். அதாவது மெய் மறந்து போயிடும். இந்த சுற்றி இருக்கிற பில்டிங்கு, இந்த காற்று, இந்த கடல் ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லாம் சம்பாரிச்சு இங்கே ஒரு வீடு வாங்கிடணும்டா அப்படின்னா தோணுது. ஐயோ, இங்கேயா ஃபுல்லாக ஃபாரினர்ஸ் இருக்கிற இடம் பார்க்க அப்படி தோணல. ஆமாம், தோணுது. இப்படிலாம் இருக்காங்களா, நம்மளும் இப்படி ஆகணும் அப்படின்னு ஒரு வெறி வருது. இப்படி வாழ்றாங்க, வாழ்க்கை இப்படிலாம் வாழ்றாங்க, நம்மளும் இது மாதிரி ஆக மாட்டோமா ஆகணும் அப்படின்ற ஒரு இது வருது. 9:30 மணிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஃபயர் ஒர்க்ஸும் ட்ரோன் ஷோவும் பார்க்கணும், அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்குள்ள திரும்பி போயிட்டு
அந்த ஸ்ட்ரீட் ஃபுட்டில் போயிட்டு நம்ம வச்ச பேர் ஸ்ட்ரீட் ஃபுட்டில் போயிட்டு முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடுவோம். காலையில் எங்கே வந்தீங்கன்னா கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். இப்போ நைட்டில் வந்து என்ன பண்ணுறது இங்கே வந்து பார்த்து திருத்த முடியாது. ஆமா அந்த பீச் தான். அந்த பீச் இது இந்த நாங்கள் விளையாடணும்ல பலூன் மேலே போய் விளையாடணுமே அங்கே இருந்தாங்க பாருங்க, அந்த பீச் தான் இது. காலையில் வந்து பார்த்தா அப்படி ஒரு கண்கொள்ளா காட்சி. கம்முன்னு இருப்பா. நைட் ஃபேமிலி மேன் மாதிரி அப்போ பேசுகிறேன் நீ. நைட்டு ஒன்றுமே இல்லை, வறண்டு போயிருக்கு ஏரியாவே. அது வறண்டு போயிருக்கா, நீ வறண்டு போயிருக்கியா? இங்கே பாரு பீச் வந்துடுச்சு, கரை பாரு, கரை வந்துடுச்சு பாரு, அலை பயங்கரமாக இருக்கும். கரையே எல்லாம் சுத்தமாக தான் இருக்கு. புரியலையா? புரிஞ்சுச்சா? இந்த ஷாக்கோட அப்பதான் வாய் பேச மாட்டேன். இன்னும் நான் பேச்சு பேசுறேன், நீ அம்மா இல்லை இங்க இல்லாத போது என் கூட பேசி பேசி உனக்கு வந்துடுச்சு பித்தியா. அப்போ மூணு வாய் இன்னும் திறக்கல. அதான் சொல்கிறேன், யோசித்தேன் என்ன பண்ணலான்னு. என் கூட பேசி உனக்கு அந்த திறமை வந்துடுச்சு பாரு. இங்கே பாருங்க, நாங்கள் என்ன விஷயம் பண்ணியிருக்கோம் பாருங்க. இதுவும் ஃப்ரீ தான், 10 நிமிஷம் ஃப்ரீ, 15 நிமிஷம் ஃப்ரீ. இது வந்து இங்கே பைக்கு, இங்கே வந்து இந்த பைக் வந்து ரொம்ப ஃபெமிலியர். இங்கே எங்கே இருக்குதுன்னு மேப்பில் காமிக்குது. அந்த இடத்துக்கு போனோம்னா இந்த மாதிரி பைக் இருக்கும். நம்ம ஸ்கேன் பண்ணிட்டு பே பண்ணிட்டு எடுத்து போய்கிட்டே இருக்கலாம். 15 நிமிஷத்துக்கு ஃப்ரீ. டக்கு ஓட்டுப்பா. ஓ நான் ஓட்டணுமா? இப்படி யாரெல்லாம் மோதிட மாட்டேன்ல. அது மாட்டேன். ஐயோ ஓ தண்ணியில் போய் ஊந்துட போறப்பா. தண்ணிக்குள்ள குதிக்கிறவன் அந்த குளத்துக்குள்ள முதல்ல கிடக்கல. சுறுசுறுப்பு போதுடா இது. வருது வருது. என்னப்பா ஜாலியா ஓட்டிக்கிட்டு இருக்க? துபாயில் வரவங்களாம் நடந்திருக்காங்களோ இல்லையோ தெரியல, நானும் இவனும் பயங்கரமாக நடந்திருக்கோம். ஒரு நாளைக்கு 15. அதனால அனுபவத்தில் சொல்கிறோம். இந்த சைக்கிள் எங்கன்னா பார்த்தீங்கன்னா ஹயர் பண்ணி எடுத்துகிட்டு ஓட்டுங்க ஜாலியாக. எங்கே வேணா எடுக்கலாம், எங்கே வேணா விடலாம். ரெஸ்ட்ரிக்டட் ஏரியான்னு காமிக்குது. அதுவே போகக்கூடாது. மேப்பில் ரெஸ்ட்ரிக்டட் ஏரியான்னு இருக்கு. அங்கே போகக்கூடாது. அங்கே போகக்கூடாது. அவ்வளோதானே. இல்லை ஆக்சுவலாக இது எங்கே வேணா எடுக்கலாம், எங்கே வேணா கிடைக்கும். அதை சொல்ல மேப்பில் தெரியும் எங்கே இருக்குன்னு. எங்கே இருக்குதுன்னு தெரியும். அங்கே போயிட்டு நம்ம இல்லை நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து எடுத்துக்கலாம். இதை வந்து நாங்கள் டீட்டெயிலாக வீடியோ பண்ணிவிட்டு அதில் சொல்கிறோம் எல்லாத்தையும். இந்த விஷயம்லாம் செம்மையாக இருக்குது. ஒரு ஓட்ட முடியாது என்ன இப்போ என்ன பண்ண முடியாது. என்ன எனக்கு என்னன்னா ஃபஸ்ட்டு அப்படியே இப்படி தரமாச்சு. அந்த பக்கம் ஊந்துட போகிறோமோன்னு ஒரு பயம் வந்துடுச்சு. பிரிட்ஜு மேலே இருக்கும், அதனால தான். பிளாட்ஃபார்ம் இருந்தால் பயப்பட மாட்டேன். தண்ணியில் ஊந்துருப்பியா? கற்றுக்கிட்டேன் நான். 2 பேரும் கற்றுக்கிட்டோம். நாளைக்கு எடுக்கிறோம், ஓட்டுறோம். கால் வலிக்காமல் இருக்கும், அதனால தான். வேற என்ன, ரொம்ப ஆசையாக இருக்கும். எல்லாரும் சருப்புருன்னு ஓட்டின்னு போகிறாங்க, லேடிஸ்லேருந்து எல்லாம். செம்மையாக இருக்குது. சாப்பிட்லான்னு நினச்சோம், அதுக்குள்ளே இந்த ரைடு வந்து நான் நடுப்புற எங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணிடுச்சு. இப்போ அதனால் இப்போது ஷோ ஆரம்பிக்க போகுது. இன்னும் 15 நிமிஷத்தில் சாப்பிட போகணும்னா மிஸ் பண்ணிடுவோம். இந்த ஷோவை பார்த்துட்டு சாப்பிட போகலாம். 9:30 என்ன ஷோ? 9:30 ஃபயர் ஒர்க்ஸு. 10க்கு வந்து ட்ரோன் ஷோ. அதாவது 100கணக்கில் ட்ரோன்ஸ் அப்படியே ஷோ பண்ணோம். அதில் வந்து துபாயின்லாம் வருமா, அப்படியே துபாய் வெல்கம் துபாய் அப்படிலாம் வருமா. அங்கே போடுறா. ஐயோ சூப்பராக இருக்குடா. ஐயோ வாவ். ஐயோ வாவ். ஐயோ செம்மடா இது. வாவ். பயங்கர காஸ்ட்லியாக இருக்கும்ல இதெல்லாம். ஆஹா
சூப்பர் தான், முடிஞ்சு போச்சு. ஓ அப்படி அதிர்ந்து பத்தியா பயங்கர வைப்ரேஷன் இல்லை, எக்கோ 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 அது பின்றீங்க. நம்ம அடுத்த வருஷம் தீபாவளிக்கு பட்டாசு வாங்க வேணாம். இந்த வீடியோ ஃபுல் வீடியோ வச்சுக்கோ, அதை போட்டு பார்த்துக்கலாம். கொஞ்ச நேரத்தில் அப்படியே கதி கலங்க வச்சுட்டா அந்த இடத்து. ஐயோ என்ன ஷோடா இது, செம்மையாக இருந்தது. ஒர்த்தான அது, அதுவும் ஃப்ரீ. துபாயில் வந்து ஃப்ரீயாக இவ்வளோ பெரிய என்டர்டெயின்மெண்ட்டு. ஸ்டே டியூன், எங்கும் போகாதீங்க. அடுத்து வந்து ட்ரோன் ஷோ நடக்குது. அப்படியே 100கணக்கில் ட்ரோன் வச்சு ஷோ நடக்கும், செம்மையாக இருக்கும். அதுவும் நல்லா இருக்கும். நாங்கள் நெக்ஸ்ட் அதான் இப்போ இதுக்கு அடுத்து அதான் வரப்போகுது. 10 o'clock 10 மணிக்கு. இது என்ன ஆச்சு, இது ஒரு 10 நிமிஷம் நடந்ததா? 3 minutes நடந்தது இது. அவ்வளோதானே? ஆமாண்டா, 4 நிமிஷம் 3 நிமிட்ஸில் முடிச்சிட்டான். எக்ஸ்க்ளூசிவ் இன் ப்ளூ வாட்டர் ஐலாண்டு, ஒன்லி ஃபார் ஃபெஸ்டிவல் டைம். ஓகே, ஏதோ அனௌன்ஸ்மெண்ட் வந்தது, கவுண்ட் டவுன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. எங்கே வரும்னு தெரியல, சஸ்பென்ஸாகவே இருக்கு. தோடா சூப்பர். இதெல்லாம் நேரில் பார்க்கணும்னு நினச்சி கூட பார்க்கல நான். வா, ஐயோ என்னடா இது, எப்படா இது, எப்படி நடக்குதுன்னே தெரியல எனக்கு. செம்மையா இருக்குல்ல, ஆச்சரியம் தான். எப்படா இது, ஐயோ ஸ்பேஸ்ஷிப். ஐயோ, மியூசியம் ஆஃப் ஃபியூச்சருக்குள்ள ஸ்பேஸ்ஷிப் போகுது, தெரியுதா? ஆமாம் ஆமாம். ஐயோ, இது என்னது, ஆண்டனா அங்கே பாரு. ஐயோ என்னடா இது, ஐயோ எப்படா இது, ஐயோ ஐயோ 3D எஃபெக்ட். மனுஷனோட மூளை எப்படிலாம் யோசிக்குது பார்த்தீங்களா? இவ்வளோ ட்ரோன் எப்படி கண்ட்ரோல் ஆகுது. இங்கே பாடுறா. வா, என்னது இது, என்னமோ கண்ணு. அதான் ஃபயர் ஒர்க்ஸோட அதிக நேரம் இது, ரொம்ப நேரம் பண்ண ட்ரோனில் அது ஒரு 20 நிமிஷம் ஓடும்ல, செம்மையாக இருக்கு. மாறுது. அடுத்த ஃபார்மேஷன் என்னென்ன வரப்போகுதுன்ற பார்க்கறதுக்கே ஆர்வமாக இருக்குது. ஒன்று அடுத்து என்ன வரும்னு. ஐயோ எவ்வளோ ஏப்பா, பர்ஃபெக்ட் சர்க்கிள் பாரு. பத்தியா இருக்குது பாரு, அவ்வளோ தூரம். இன்னமும் வருது. துபாய் எல்லாம் மாஸ்ல இருக்கீங்க. துபாய் தான் இருக்குது, அப்புறம் துபாய். ஐயோ அதுலயே ஆமால அப்படியே திரும்புது பாரு. டெக்னாலஜியில் கலக்கலாங்கடாப்பா, ஒன்றுத்தையும். ஒவ்வொரு பில்டிங்கில் இருந்து, அதில் இருந்து, ரோட் ஃபார்மேஷன்லேருந்து இது முடியலப்பா. போதுடா அது எப்படி வந்ததோ அதே லெவலில் போகுது. கிட்டத்தட்ட 1000க்கு மேலே இருக்கும் போல இது. ட்ரோனு செம்மையாக இருக்குப்பா. எல்லாமே வந்து ஃபெஸ்டிவல் இதுவாக இருக்கா, நிறைய பண்ணுறாங்க, நிறைய ஆக்டிவிட்டீஸ் இந்த மாதிரி நிறைய எல்லா இடத்துலையும் நடக்குதா. இந்த கிறிஸ்மஸ், நியூ இயரு ஒரு வைபாக இருக்குது. துபாயே ஒரு கோலாகலமாக இருக்குது. அதோட நவம்பர் டு மார்ச் வரைக்கும் சீசனு. அதில் நீங்கள் இந்த டிசம்பர் மாதம் வந்தீங்கன்னு வச்சுங்க, சூப்பர். 15லேருந்து ஜனவரி 30க்குள்ளே வந்துடணும். நின்று கால் வலிக்குது, முதல் பசி எடுக்குது. நம்ம ஸ்ட்ரீட் ஃபுட்டை போய் பார்ப்போம் என்ன கிடைக்குதுன்னு. நமக்கு சீப்பாக எதனா கிடையாது, 5 ரூபா 10 ரூபாய்க்கு எதனா கிடைக்குமா? ஆரம்பிச்சிட்டான், அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணிட்டான். மேங்கோ யோகாட், மின்ட் சாக்கோ.
வெரி யோகா. இது உனக்கு ஸ்ட்ரீட் ஃபுட் கடையா? அண்டாடி. அதாவது ஸ்ட்ரீட்ல இருக்குல்ல, ஆ ஸ்ட்ரீட்ல ஃபுட்டு சாப்பிட்டா அதுக்கு பேர் என்னது? ஆனால் நம்ம ஊரில் இருக்கிற ஸ்ட்ரீட் ஃபுட் கடை அப்படி, இந்த ஊரில் இருக்கிற ஸ்ட்ரீட் ஃபுட் கடை இப்படி, அவ்வளோதான். அப்படி எடுத்துக்க வேண்டியது தான். 35 dirhamsப்பா. 3 2 60, ஆரஞ்சு 30, 700 ரூபா. ஐயோ ஐயோ ஐயோ, சாப்பிட அப்படி வச்சுக்கலாமா? சாப்பாடு விஷயத்துல கணக்கு பார்க்க கூடாதுப்பா. ஆஹா, என்ன சார் தின்றீங்க? மூக்கு உறிஞ்சிட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எனக்கு தானே வாங்கினது. வா, கேப்புச்சினோ. கேப்சினோ தான். என்னடா சொல்லமாடா, இந்த இடத்துல விற்கிறதுக்கெல்லாம் மட்டும் வாங்கினா நல்லா தான் இருக்கும். நல்லா தான் இருக்கும், நல்லா தான் இருக்குது. ஆமாம், இது நான் சும்மா ட்ரை தான். இது எனக்கு உனக்கு எங்க மனசு வருதோ அங்கே வாங்கி சாப்பிட்டுக்கப்பா. சாப்பிடாம வந்து சாப்பிடவே முடியாதுடா, ஊருக்கு தான் போய் சாப்பிடணும். வாடா பார்த்தா ஒரு கடைசியே ஒரு கவுண்டர் இருக்குதுடா, அங்கே 5 திரமுக்கு எதனா இருக்கும்னு நினைப்பா உனக்கு. இல்லை அட்லீஸ்ட் ஒரு 15 இல்லைடா 25 திராம் கொடுக்கறதுக்கு நான் தயார். ஆனால் அதுக்கேற்ற பொருள் இருக்கணும்ல. ஸ்வீட் கார்னு கப்பில் நம்ம ஊரில் கொடுப்பாங்கல்ல, டி நகர்லாம் போனால் 25 திராம்ஸ் 500 ரூபா. மனசு வருமா நீங்களே சொல்லுங்கள். இங்கே வந்து வெஜ்ஜுக்கெல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லைங்க. எதனா இருந்தால் கூட நம்ம செலவு பண்ணி சாப்பிட்றலாம். அது செலவு பண்ணாலும் அது ஒர்த்து இல்லை, அப்படி இருக்குது. இப்போ நான் இங்கேருந்து முதல்ல ஓடி போயிட்டு நம்ம ஏரியாவில் சரவண பவன் இருக்குது, அங்கே போயிட்டு நான் மூக்கு பிடிக்க நல்லா சாப்பிடணும். எனக்கு நாக்கு பிடிக்க வருது. இவர் இன்னமும் ப்ரான் என்னத்தையோ சொல்லி வச்சு ப்ரான்ஸ் என்னது டைனமைட்டை போட்டு அதை வெடிச்சு எடுத்துன்னு வந்துக்கிறாங்களா செத்து போய். வேலை செய். 39 திரம்ஸ். பரவாயில்ல. ப்ரானு நம்ம ஊர்லயே 500 ரூபா 400 ரூபா வரும். 4 2 800 ரூபா. பரவாயில்ல. ஆனால் நல்லா இருக்கும். நிறைய வேல்யூவான ப்ராடக்ட் இருந்தா பரவாயில்ல. ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ அது 25 திராம்ஸ். எப்படி மனசு வரும்? நாங்கள் சரவண பவனுக்கே போயிடுறோம். இது தாராளமாக வாங்கலாங்க. எவ்வளோ இருக்குது, அதுவும் ஃபுல்லாக வந்து ப்ரான் ஃபுல்லாக. இன்னும் ரொம்ப ஃபெமிலியாக இருக்குது இந்த கடை. டைனமைட் ப்ரான்ஸ் நிறைய பார்க்குறேன். அப்படின்னா என்ன அது டைனமைட் ப்ரான்ஸ்னு பார்த்துருவோம். என்ன மேலே வந்து சீஸியாக இருக்கு, உள்ள வந்து காரமான மேரினேஷன் பண்ணியிருக்காங்க. பஜ்ஜி மாதிரியே தான், ப்ரான் பஜ்ஜி மாதிரியே இருக்கு. என்ன மேலே வந்து மைனஸ் போட்டு டாஸ் பண்ணி கொடுத்த மாதிரி இருக்கு. எவ்வளோ பெரிய ப்ரான் பாரு, விழப்போகுது. பெருசுடா ப்ரானு, செம்ம பெரிய பெரிய ப்ரான்ஸு. இன்னைக்கு ஈவினிங் ஃபுல்லாக இந்த ப்ளூ வாட்டர் ஐலாண்டே சுற்றி பார்த்தாச்சு. எல்லாம் செம்மையாக இருந்தது. நிறைய ஆக்டிவிட்டீஸ் அப்படி போயிட்டே இருக்குது. செம்மையாக இருக்குது இந்த இடம். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா மஸ்ட் இங்கே வந்து பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குது இந்த இடம். ஆனால் வந்து ஃபெஸ்டிவல் டைமில் தான் வரணும். மற்ற டைம்லையும் வரலாம். வந்தால் வந்து கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். அப்படியே சுற்றி பார்த்துட்டு அப்படியே கடற்கரையில் உட்காந்துட்டு போகிற மாதிரி இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் அடுத்த வீடியோ உங்களுக்கு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் குணா பாலாஜி ஃப்ரம் துபாய்.